Hi friends, good afternoon. Good afternoon ஆயாச்சு. ஸோ இது வந்து நாங்கள் மூணார் வெக்கேஷன் போயிட்டு வந்த நெக்ஸ்ட் டே வந்து கேமரா எடுத்துட்டேன். ஏன்னா வந்து உடனே எடுக்கலைன்னா என்னால் வந்து கண்டினியூஸாக வந்து ஒரு ஃப்ளோ கிடைக்காது. அதான் ஸோ காலையில் எழுந்திரிச்சு என்னெல்லாம் பண்ணேன் நான் லைட்டாக சொல்லிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னா ஷாப்பிங் ஹால் ஃபுல்லாக வீடியோ எடுத்தேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து தேவையான கார்பெட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டேன். மிச்சம் உள்ள கார்பெட்டை மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நான் நேற்று நைட்டு தான் வந்தோம், ஒரு 9 o'clock போல் கார்பெட் போட்டிருக்கேன். பாருங்க, நல்லாயிருக்கு, குவாலிட்டி வந்து திக்காட்டு இருக்குது. ஆனால் இதை வந்து எனக்கு தெரிஞ்சு வாஷிங் மிஷின்லாம் வாஷ் பண்ண முடியாது. டஸ்ட்டை தட்டிட்டு சும்மா தண்ணி வச்சு அலசி தான் போட முடியும். ஸோ வந்தோன்னே நான் பண்ண ஃபஸ்ட்டு வேலை, நேற்று நைட்டு ஒரு லோடு போட்டுட்டேன், இது செகண்ட் லோடு. வாஷிங் மிஷினில் வந்து துணியை வந்து மறந்துட்டோன்னு வைங்களேன், அதாவது துணி வந்து வந்தோடனே போட மறந்துட்டோன்னா அழுக்கு துணி வந்து அவ்வளோ பில்ட் ஆயிரும். ஸோ வந்தோடனே லக்கேஜை பிரித்து 2 லோடாட்டு போட்டுட்டேன். ஸோ இது லாஸ்ட்டு லோடு இது தான். ஸோ இது வந்து நின்னோடனே காய போட்டோன்னா துணி வந்து சார்ட் அவுட் பண்ணிடுவேன். ஏன்னா வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி தான், நான் வந்து வந்தோடனே துணியை வந்து சரி பண்ணலைன்னு வைங்களேன், துணியெல்லாம் துவைக்காமல் விட்டேன்னா அது அப்படியே ஒரு 4-5 நாள் அப்படியே இருந்துடும். அதை ஃபுல்லாக பண்ணேன். அதுக்கப்புறம் கிச்சன் திண்டு ஃபுல்லாக தூசியாக இருந்து அதை ஃபுல்லாக தட்டியாச்சு. ஸோ அந்த லக்கேஜ் மேலே எடுத்துகிட்டு போகணும். இன்னொரு லக்கேஜை மேலே எடுத்துகிட்டு போயாச்சு ஆல்ரெடி. ஸோ கிச்சன் ஃபுல்லாக க்ளீன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சு லஞ்சுக்கு வந்து உளுந்தங்கஞ்சி தான். ஸோ அது வந்து குக்கரில் வச்சாச்சு. இன்றைக்கி லைட் லஞ்சாக இருக்கணும்னு. ஸோ இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் டூர் போயிட்டு வந்ததில் வந்து அந்தளவுக்கு கார்டனை மெயின்டைன் பண்ணல. இங்கே ஒரு குக்கும்பர் வந்து பழுத்தே போயிடுச்சு. ஸோ தூர போட வேண்டியதான். பழுத்தது எல்லாத்தையும் வெட்டி விட்டுறணும், இல்லைன்னா ஏன்னா அந்த செடியிலே இருந்துச்சுன்னா செடி வந்து எனர்ஜி ஃபுல்லாக பழுத்ததை வந்து இதாக்குறதுலே காணிக்கும். ஸோ இப்போ வந்து நான் பறைக்க போகிறது வந்து நான் சொன்ன மாதிரி எல்லா வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே திருப்பி தான் போட போகிறேன். ஸோ இனி தக்காளி எல்லாத்தையும் போடணும். அதுக்கடையில் இங்கே பச்சை மிளகாலாம் நல்லா பழுத்துருச்சு. ஸோ அதுதான் பறைக்க போகிறேன். ஸோ இந்த பர்பிள் சில்லி வந்து காயாக இருக்கும்போது பர்பிள்டா, பழுத்துருச்சுன்னா சோப்பு. ஸோ இதில் இருக்கிறது எல்லாத்தையும் பறைக்க போகிறேன். பறைக்க தான் நிறைய காய் வரும். ஸோ இன்னைக்கு காலையிலே வந்து எல்லா செடிக்கும் வந்து உரம் போட்டு விட்டேன். ஏன்னா உரம் போட்டு கொஞ்ச நாள் வச்சா இங்கே மழை எல்லாம் வந்ததுனால ஒழுங்காக இது பண்ணவே முடியல. ஓகே, ஸோ இதில் நிறைய பூ வந்திருக்கு பாருங்கள். இனி இதெல்லாம் காய்க்கட்டும். இங்கே பாருங்கள், நான் நினைக்காத ஒரு செடி வளர்ந்து பெருசாகிடுச்சு. பர்பிள் பீன்ஸ். டூர் போயிட்டு வரக்கூடிய கேப்பில் இவ்வளோ பெரிய பீன்ஸ் வளர்ந்துருச்சு பாருங்க. இது ஏதோ அவரைக்காய் சொல்லுவாங்கல்ல, இதெல்லாம் காஞ்சிட்டா இது இல்லை முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சிடுச்சு. இனி திருப்பி தக்காளி போடணும். இந்த மிளகா செடியும் நான் டூர் போயிட்டு வர கேப்பில் நல்லா வளர்ந்துருச்சு. கேப்சிகம் இவங்க, இது கேப்சிகம் வெரைட்டியாக எனக்கு ஆக்சுவலி ஷியூராக தெரியல. இது வந்து நான் வந்து இந்த பெப்பர் ஒன்று போட்டேன், ஹேபனேரோ பெப்பரு. ஸோ அந்த சில்லி தான் வளர்ந்துருக்கான்னு தெரில. ஏன்னா இதை பார்க்க வந்து எனக்கு ஆக்சுவலி கேப்சிகம் மாதிரியும் இருக்குது, வேறு மாதிரியும் இருக்குது. நிறைய வந்திருக்காண்ணா. இங்கே வந்து 1-2 செடி இருக்குது, நிறைய காய் வந்துருக்கு. ஸோ இது நீ பழுக்கும்போது தான் தெரியும். சில்லி இந்த இதில் தான் ஹாலப்பினோ சில்லி, அதையும் பறிச்சோம்.
இது என்னோட ஃபேவரட் சில்லி ஐட்டு, அவ்வளோ டேஸ்ட்டு. இதோட ஸ்கின்னுமே நல்ல திக்காக இருக்குமா, அதனால நல்லாயிருக்கும். எக் ஆம்லெட்டுக்கெல்லாம் போடும்போது சூப்பராக இருக்கும். ஓகே, அப்புறம் இங்கே ஒரு ஹாலப்பினோ செடி இருக்கு பாரு. இது பெருசாகும்னு விட்டேன், கடைசி பார்த்தா சின்னதுலேயே பழுத்துடுச்சு. இது ஒரு சில்லி போட்டால் போதும், செம்ம காரமாக இருக்கும். ஆமாம், பறைச்சிடும். அந்த சில்லி பிளான்ட் பற்றியா காஞ்சிடுச்சு, தண்ணி விடாம அதை காணி. இந்த சில்லி பிளான்ட் கம்ப்ளீட்டாக காஞ்சிடுச்சு. வருமா திரும்ப? ஆமாம் வரும்னு நினைக்கிறேன், கட் பண்ணி விடணும்னு நினைக்கிறேன், தெரியல. ஆனால் நிறைய மிளகு இருக்கு, அது எல்லாத்தையும் பறிச்சிடும். வருதான்னு பார்ப்போம். ஓகே, ஸோ அவ்வளோதான், பாஸ் பண்ணிடு. அதெல்லாம் பாருங்கள். ஸோ அந்த டேபிள் ஆரஞ்சு பாருங்கள், 2 குட்டி காய், மிச்சம்லாம் வாடிடுச்சு. ஸோ நான் எல்லாத்தையும் ட்ரிம் பண்ணி விட்ருக்கேன், திருப்பி வருதான்னு பார்க்கணும். ஸோ மேரிகோல்டு, அதுக்கப்புறம் அவரைக்காயில் காய் வருமானு உங்கள்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன் தெரியுமா. ஸோ இங்கே பாருங்கள், பூவெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. கரெக்டாக நிறைய பேர் சொன்னீங்க டிசம்பர் மாதம் பூ வரும் அப்படின்னு. அதே மாதிரி டிசம்பர் மாதம் நிறைய பூ வந்திருக்கு. இங்கே பாருங்கள், மேலே ஃபுல்லாக இனி காய் டக்குன்னு வந்துடும். பூ வந்துடுச்சுல. அதே மாதிரி இந்த சுண்டைக்காய் செடி இருக்குல்ல, இந்த சுண்டைக்காய் செடியிலையும் அந்த சீட்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் சுண்டைக்காவும் வந்துடும். நம்ம கத்திரிக்காய் செடி நல்லா வளர்ந்துட்டுருக்கு. இனி என்ன பண்ணோன்னா என்னென்னா புதுசாக விதை போட போகிறேன். தக்காளி எல்லாமே காஞ்சிடுச்சுல்ல, இனி திருப்பி வந்து எல்லாத்துக்கும் விதை போடணும். போடும்போது நான் உங்களுக்கு காணிக்கிறேன். ஸோ கீரை எல்லாமே புதுசாக போட வேண்டியதான். இன்னும் இது பறைக்கணும், இந்த கீரையை மட்டும் பறைக்கணும். ஓகே, ஸோ இன்றைக்கி மிச்சம் இருக்கக்கூடிய ஹார்வெஸ்ட்டை முடிச்சிட்டேன். ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக அந்த பச்சை மிளகா ஹார்வெஸ்ட்டு தான். ஸோ நைட்டு டின்னருக்கு வந்து காராமணி சுண்டல் தான் பண்ண போகிறேன். சுண்டல் கிடையாது, ஜஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷு, எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசில் எங்கள் அம்மா அடிக்கடி எனக்கு செஞ்சு தரக்கூடியது. ஸோ இந்த பெரும்பயிரை வந்து நான் காலையிலேயே ஊற போட்டிருந்தேன். ஸோ அதை ப்ரெஷர் குக்கரில் போட்டுட்டேன், உப்பும் போட்டிருக்கேன். ஸோ மூடி ஒரு 2-3 விசில் வச்சு ஆஃப் பண்ணிட போகிறேன். ஓகே, குக் ஆனோடனே என்ன பண்ண போகிறேன்னு காணிக்கிறேன். என்ன பண்ணுங்க, இங்கே பாரு அம்மாவை அடி வாங்குவ. இறங்கு மஹி. சரி போய் கொடுத்துரு. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வந்து சூப்பர் மார்க்கெட் போயிட்டு வந்தோம். ஸோ வெக்கேஷன் போயிட்டு வந்துட்டு திங்ஸ் வந்து கொஞ்சம் இல்லை. ஸோ அதனால் இந்த மந்த்துக்குள்ளே க்ரோசரி ஷாப்பிங் வந்து போயிட்டு இப்போ தான் வந்திருக்கோம். ஸோ கிறிஸ்மஸுக்குன்னு கொஞ்சம் திங்ஸும் வாங்கினேன். ஸோ அது என்னெல்லான்னு உங்களுக்கு காணிக்கிறேன். அதுக்கப்புறம் ரெகுலர் க்ரோசரிஸ் அதுவும் வாங்கினேன். ஸோ என்னெல்லான்னு பார்த்துடலாம். ஸோ இங்கே பாருங்கள். ஸோ லைட்டாக என்னெல்லாம் சில யூஷுவல் க்ரோசரிஸும் இருக்குது, அப்புறம் கொஞ்சம் யூனிக் ஸ்டஃப்பும் இருக்குது. ஸோ என்னெல்லாம் நான் இந்த வாட்டி க்ரோசரி ஷாப்பில் வாங்கினேன்னு காணிக்கிறேன். ஸோ நான் வந்து யூஸ்வலாக எங்கே க்ரோசரி ஷாப்பிங் போவோன்னா எங்கள் ஊரில் நாகர்கோயிலில் லின்ஸ்னு ஒரு ஷாப் இருக்குது, சூப்பர் மார்க்கெட், அங்கே போவோம். இல்லைன்னா வந்து ரிலையன்ஸ் இருக்குல்ல, அங்கே போவோம். ஸோ முக்கால்வாசி லின்ஸில் தான் வாங்குவோம். ஸோ இதெல்லாம் ரெகுலர் திங்ஸ் தான். ஜீரகம், பச்சை பயிறு, இது வந்து உளுந்தங்கஞ்சி நாள் அடிக்கடி வைப்போம், அதனால் உளுந்து, உடச்ச உளுந்து, இது வந்து முழு உளுந்து. அதுக்கப்புறம் இது வந்து ரைஸ் பிரான் ஆயில் வாங்கியிருக்கேன், நல்லெண்ணெய் வாங்கியிருக்கேன், கோகோனட் ஆயில் ஆல்ரெடி இருக்குது. அதுக்கப்புறம் சக்கை வந்து ஜாக் ஃப்ரூட் வந்து கட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதில் 2 பீஸ் வாங்கியிருக்கோம், 2 முருங்கைக்காய். அதுக்கப்புறம் இட்லி பொடி 2 டைப் வாங்கியிருக்கோம். ஒன்று வந்து இந்த எள்ளு இட்லி பொடி, இன்னொன்று வந்து ரெகுலர் இட்லி பொடி. ஓகே, ஸோ 2. அதுக்கப்புறம் வெள்ளை கொண்டக்கடலை, துவரம் பருப்பு, பீனட்ஸ். இது வந்து ரா பீனட்டு, வேக வைக்கிறதுக்கு சதீஷுக்கு இது பிடிக்கும், வேக வச்சு சாப்பிடக்கூடிய நிலக்கடலை. அதுக்கப்புறம் 2 பேக்கெட் பச்சரிசியில் வந்து பொன்னி பச்சரிசி. ஸோ இது வந்து பொங்கலுக்கு வந்து நல்லாயிருக்கும், வெண்பொங்கலுக்கு. அதுக்கப்புறம் அவல், திக் வெரைட்டி, ப்ரௌன் வெரைட்டி.
என்ன வேணும் உனக்கு? உடைச்சிடாத. முட்டையா? அதான் அதான். அதுக்கப்புறம் சோப்பு, இது வந்து இது என்னது ப்ளக் பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் இந்த இதை கொண்டு ஆச்சிட்ட கொடுத்துட்டோம். இந்தா போ. போய் கொடுத்துட்டோம். கீழே போட்டுறாத. அதுக்கப்புறம் ஜீரக பொடி. ஸோ ஸ்டார் வாங்கியிருக்கோமா, அந்த கிறிஸ்மஸ் ஸ்டார், அதுக்கு வைக்கிறதுக்கு வந்து ப்ளக் பாயிண்ட் வாங்கினோம். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு புதுசாக ஒரு இட்லி பொடி இருந்துச்சு, பிரண்டை இட்லி பொடின்னு. ஸோ அது ட்ரை பண்ணுறதுக்கு வேண்டி வாங்கினேன். அப்புறம் புதினா, கொத்தமல்லி கீரை அண்டு இதெல்லாம் வெஜிடபிள்ஸ், நார்மல் பொட்டேட்டோ, பச்சை பட்டாணி, இது வந்து வேக வைக்கக்கூடிய ரா பச்சை பட்டாணி, கடுகு. அதுக்கப்புறம் இன்றைக்கி நான் என்ன சொல்ல யூனிக்காக இருந்தது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்மஸ்னால அங்கே கிறிஸ்மஸ் பேப்பர் டவல்ஸ் வந்துடுது. ஸோ நம்ம ஃபுட் ஃபோட்டோ எடுக்கும்போது இந்த பேப்பர் டவல் வந்து வச்சு எடுக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் கிறிஸ்மஸ் தீமில் இருந்ததுனால வாங்கினேன். ஸோ இந்த டைமில் வெரைட்டியாக வரும். ஸோ அந்த ஒரு ரெட் கலராக, அதுக்கப்புறம் ஒரு பர்பிள் கலர் இருந்துச்சு. அதே மாதிரி இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ போட்ட ஒரு பேப்பர் டவல். ஸோ இந்த 3 வாங்கினேன். அதுக்கப்புறம் இதை சொல்லிட்டேன்னா பாசிப்பருப்பு, உடச்ச உளுத்தம் பருப்பு, அதுக்கப்புறம் ப்ளீச்சு. ஸோ நிறைய பேர் வந்து இந்த கிச்சன் கவுண்டர் வந்து எப்படி ஒயிட்டாக மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு கேட்டிங்க. என்ன வேணும் உனக்கு? முட்டையா? சரி அவிச்சு தரேன். என்ன? தரேன். அப்பாவை போய் கூட்டிகிட்டு அப்போ. ஸோ ப்ளீச் வந்து கிச்சன் கவுண்டர் எப்படி ஒயிட்டாக மெயின்டைன் பண்ணுவீங்கன்னு கேட்டிங்க. ஸோ இதில் ஏதாவது ஒரு சின்ன மஞ்சள் பொடி கரையோ எது இருந்தாலும் இந்த ப்ளீச்சை வந்து லிக்விட் ப்ளீச் இதை கொஞ்சம் ஊற்றிட்டோன்னா கம்ப்ளீட்டாக போயிடும். அப்படி தான் நான் வந்து கிச்சனை வந்து ஒயிட்டாக மெயின்டைன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் என்ன வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரிங்கிங் சாக்லேட் பவுடர். இது வந்து இந்த ஹாட் சாக்லேட் ஏதாவது பண்ணணுன்னா இதை யூஸ் பண்ணலான்னு இது ஒரு டப்பா. அதுக்கப்புறம் கிரேப்ஸில் வந்து இது கலிஃபோர்னியா வெரைட்டி கிரேப்ஸு, காடை முட்டை, குட்டி ஆப்பிள், இது தக்காளி. அதுக்கப்புறம் விப்பிங் க்ரீம் பவுடர் இருந்துச்சு. ஸோ அது வாங்கினேன். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபவுண்டேஷன் போடக்கூடிய ஸ்பஞ்சு. ஸோ அது வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு சீசனிங் வாங்கினேன். ஒன்று வந்து ஸ்மோக்கி சிப்போட்லே பெப்பர்னு ஒரு ஸ்பைஸ் மிக்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பட்டர் மில்க் ஸ்பைஸ் மிக்ஸ்னு. ஸோ இது வந்து ரேஞ்ச் சாலட் ட்ரெஸ்ஸிங் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு வந்து இது யூஸ் பண்ணுவாங்க. அதனால் இதுவும் வாங்கினேன். இந்த சிப்போட்லே வந்து இந்த சிக்கனில் ஏதாவது சீசனிங் பண்ணணுன்னா இது நல்லாயிருக்குன்னு சொல்லி ட்ரை பண்ணதுக்கு வாங்கினேன். அதுக்கப்புறம் பர்ஃப்யூம், இது வந்து zucchini, வேர்க்கடலை. அதுக்கப்புறம் நான் வாங்கின ஒரு 2 அண்ணா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒயின்னு. ஸோ இது வந்து நான் ஆல்கஹாலிக் ரெட் வைன், அதுக்கப்புறம் ஒயிட் வைன். ஸோ ஒயின் வச்சு சிக்கனு, கேக்கு ட்ரை பண்ணணுன்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். அதனால் இந்த வாட்டி வந்து கிறிஸ்மஸ் டைமில் வந்து நிறைய ஒயின்ஸ் வந்துருந்து. ஸோ இது எல்லாமே நான் ஆல்கஹாலிக் தான். ஸோ அதனால் நம்ம குக்கிங்க்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒயின் மாதிரி. ஸோ அதுக்கு வேண்டி இந்த 2 அண்ணா வாங்கினேன். ஸோ உங்களுக்கு வந்து கூடிய சீக்கிரம் நிறைய ரெசிபீஸ் நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ப்ரெட்டு, வெண்டைக்காய். ஸோ இதெல்லாமே வெஜிடபிள்ஸ் தான், பெருசாக யூனிக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. கேரட்டு, லெமன் கொஞ்சம் நிறையவே வாங்கினேன். ஏன்னா இதை வந்து இப்போ ஜூஸ் புழிஞ்சு பாட்டிலில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சிட போகிறேன். அதுக்கப்புறம் என்ன இருக்குது பாருங்கள், இதை காணிக்கணும்னு இருந்தேன். ஸோ நிறைய பேர் நான் டேட்ஸ் வந்து சாப்பிடும்போது சொல்லியிருந்தேன்ல, மெட்ஜூல் டேட்ஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு. ஸோ யூஸ்வலாக நாங்கள் வந்து லென்ஸில் தான் வாங்குவோம். அங்கே வந்து மெட்ஜூல் டேட்ஸ் வந்து ஸ்டாக்அப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். இது வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய சைஸ் டேட்ஸ். ஓகே, ஸோ வந்து ஒரு உள்ளே எவ்வளோ இருக்கும் தெரியுமா, ஒரு 20 to 25 டேட்ஸ் இருக்கும். ஆமாம், 20 டேட்ஸ் கிட்டே இருக்கும்னு வைங்களேன், 500 கிராம்ஸு. ஸோ இதுதான் நாங்கள் வந்து டெய்லி மார்னிங் ஆளுக்கு ஒன்று சாப்பிடுவோம். ஸோ ரொம்ப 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 ஹெல்தி அண்ட் ஹைலி நியூட்ரிஷியஸ். ஸோ நிறைய பேர் பேக்கெட் ஓடி காணிங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இதுதான் அந்த பேக்கெட். ஓகே, அதுக்கப்புறம் ஸ்வீட் கார்ன் வாங்கினோம். அதுக்கப்புறம் மேக்ஸுக்கு பெடிகிரி. ஓகே, ஸோ இவ்வளோ தான். வாழைப்பூ, வடை சுடுறதுக்கு வாழைப்பூ. அதுக்கப்புறம் அந்த சைட் பார்த்திங்கன்னா மஷ்ரூம் இருக்குது, பன்னீர் இருக்குது. ஸோ இதுதான் இன்றைக்கி என்னோடய க்ரோசரி ஹால். ஸோ இப்போ வந்து இது எல்லாத்தையும் வந்து அந்தந்த இடத்துல எடுத்து வைக்க போகிறேன். மகா எங்கன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் மகா டியூஷன் போயிருக்கான்னு. அப்போ சரி, நான் கிஃப்ட் எடுத்துட்டு போயிட்டு நான் 2வது வந்து கிறிஸ்மஸ் அன்னைக்கு உங்களுக்கு கிஃப்ட் தரேன் மகாட்ட சொல்லி. எங்க நீ இது வீடியோ எடுத்துருக்கேன்.
கால் பண்ணி கேட்கணுமா? நான் எது கால் பண்ணேன் எடுக்கவே. என்னது முட்டையா? முட்டை கொட்டை முட்டை கொட்டை. ஸோ இப்போ வந்து ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ண போகிறேன். ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாக மெஸ்ஸி. லைட்டாக தொடச்சிட்டு திங்ஸ் எல்லாத்தையும் உள்ளே வைக்க போகிறேன். மகிமா அது என்னது? முட்டை சாப்பிட்டு கிடச்சிட்டா? காடை முட்டை கார்ன் தரேன் வா. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து அந்த சுண்டல் இல்லை, அது ஆக்சுவலி ஒரு ரெசிபியே கிடையாது, சிம்பிளான ரெசிபி தான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பெரும்பயிறு இருக்குல்ல, பெரும்பயிறு நாங்கள் சொல்லுவோம், நீங்கள் தட்டைப்பயிறு, காராமணி, அந்த பயிரை வந்து உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து நீங்கள் ஒன்று வெல்லம் போட்டுக்கலாம், இல்லைன்னா சர்க்கரை, இது அது என்னது கருப்பட்டி. சரியா? நம்ம கருப்பட்டி தான் நல்லாயிருக்கும். கருப்பட்டி போட்டு, நான் கருப்பட்டி தான், பவுடர்ட் கருப்பட்டி. அதுக்கப்புறம் தேங்காய், இது வந்து ஃப்ரெஷ் தேங்காய். ஓகே, அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். இது வந்து ஒரு ரொம்ப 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 ஹெல்தியான ஒரு ஸ்நாக்ஸு. ஸோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பெரும்பயிரும் அந்த இனிப்பும் அந்த அதில் உப்பு போட்டு வேற வேக வச்சுருக்கோமா, அதுவும் சேர்ந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் இன்றைக்கி வந்து டின்னர், எங்களோட ஹெல்தி டின்னர். ஸோ உங்கள் குட்டீஸ் வந்து டக்குன்னு ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் வேணும் ஈவினிங் டைம்லன்னு கேட்டாங்கன்னா இதை செஞ்சு கொடுங்க. ஒரு தடவை சாப்பிட்டுட்டாங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து பிடிச்சிரும். சாப்பிட வைக்கிறது தான் மெயின். சாப்பிட்டுட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, ஸோ இங்கே பாருங்கள், இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கிச்சன் ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்து எல்லா திங்ஸையுமே வெளியே எடுத்துட்டேன். இப்போ நீட்டாக தொடச்சிட போகிறேன். ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் மேட்டு போட்டேன் தெரியுமா, அதனால நமக்கு ரொம்ப ஈஸி. இதை மட்டும் எடுத்து ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணிட்டா போதும். அதுக்கப்புறம் என்னோட அந்த ஸ்ப்ரே இருக்குல்ல, இதில் வந்து 1 பார்ட் வினிகர், 2 பார்ட் இல்லைன்னா 3 பார்ட் தண்ணி, அதுக்கப்புறம் கொஞ்சம் 1 ஸ்பூன் வந்து பாத்திரம் தேய்க்கக்கூடிய லிக்விடு, அதுக்கப்புறம் 2-3 ட்ராப் வந்து ஏதாவது ஒரு எசென்ஷியல் ஆயில், பெப்பர்மெண்ட்டோ இல்லைன்னா லெமன் ஏதோ ஒன்று. ஸோ இதை வந்து நல்ல ஸ்ப்ரே அடிச்சிடுங்க. ஸோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஸ்ப்ரே அடிச்சிருங்க. ஸ்ப்ரே அடித்து இதை தொடச்சிட்டாலே போதும், நீட்டாகிடும் உங்களுக்கு. இது வந்து வினிகர்னால நம்ம வந்து கெமிக்கல் எதுவுமே ஃப்ரிட்ஜில் வந்து யூஸ் பண்ணல. ஸோ அதுக்கப்புறம் துடைக்க வந்து ஒரு மைக்ரோ ஃபைபர் கிளாத்தை வச்சு நீட்டாக தொடச்சிருங்க. ஓகே, ஸோ இப்போ ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் ஃப்ரூட் பவுலில் வச்சிட போகிறேன். ஸோ ஃப்ரூட்ஸை வந்து இப்போது வெளியே வச்சேன்னா வந்து எல்லோரும் எடுத்து அதிகமாக சாப்பிட்றாங்க. அதனால் இப்போ ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே நான் வெளியே தான் வைக்கிறேன். என்னது? ஸோ ஆப்பிள் இருக்குது, சப்போட்டா இருக்குது, இது வந்து ப்ளம்ஸு.
ஸோ ஓரளவுக்கு எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிட்டேன். ஃபைனலாக லெமன் எல்லாமே புழிஞ்சு இங்கே லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ண வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஃப்ரிட்ஜை ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். ஸோ எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன்னு காணிக்கிறேன். ஃப்ரிட்ஜை ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணி ஸோ மேலே ஃபுல்லாக இந்த பாஸ்கெட் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணியிருக்கேன். அதில் ஃபுல்லாக ஃப்ரெஷ் க்ரீமு, தயிர் அதெல்லாம் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் இந்த பாக்ஸை இதுக்குள்ளே வச்சுட்டேன். ஏன்னா இதை வந்து மேலே வச்சா ஸ்பேஸ் தான் கிடைக்குது. அதுக்கப்புறம் இந்த சைடும் ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கேன். ஓகே, அதுக்கப்புறம் இந்த சைட் பார்த்திங்கன்னா இது வந்து என்னோடய ஹோம்மேட் சிரப்பு. ஒன்று கோகோனட் சிரப், ஒன்று பெப்பர்மெண்ட் சிரப்பு, சுகர் சிரப். ஸோ இதை வந்து நான் காஃபியில் ஆட் பண்ணி சாப்பிடுவேன். ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஒரு நாள் ரெசிபி போடுறேன் உங்களுக்கு. இதில் வந்து எப்போவாவது எடுக்கக்கூடிய ஸ்பைஸ் மிக்சஸ் எல்லாம் இருக்குது. ஓகே, ஸோ இவ்வளோ தான் மெயின் வேலை முடிஞ்சு. அதே மாதிரி ஹலோ, ஓகே, இன்னைக்கு டின்னர் எங்களுக்கு தோசை. அப்புறம் எங்களுக்கு சாண்டா கிளாஸ் ஒரு கிஃப்ட் கொண்டு வருவாங்க கிறிஸ்மஸ்க்கு அன்னைக்கு. அப்புறம் இந்த அம்மா முருங்கல் தோசை சுட்டு வச்சிருக்கா பாருங்க. கேமரா அப்படி பண்ணாது. சாரி. ஸோ எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிட்டேன். இனி ஒரே ஒரு வேலை, இந்த திண்டு அதுக்கப்புறம் இங்கே எல்லா இடமும் வந்து துடைக்கணும் ஃபுல்லாகிட்டு. ஸோ டிஷ்வாஷரில் வந்து மத்தியானம் போட்ட லோடு வந்து இருக்குது. இதை அன்லோட் பண்ணிவிட்டு இந்த லோடு எல்லாத்தையும் உள்ளே வைக்கணும். ஸோ அவ்வளோ டயர்டாயிட்டேன். எனக்கு இந்த க்ரோசரி ஷாப்பிங் போனாலே அப்படி தான். ஃபுல்லாத்தையும் க்ளீன் பண்ணி நீட்டாக்கி முடிக்க முன்னாடி ஒரு வலி ஆயிரும், கால்லாம் வலிச்சிரும். ஸோ இப்போ நைட் ஆயாச்சு. ஸோ நான் வந்து இந்த டைமில் வந்து ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கிறது வந்து டிஷ்வாஷருக்கு தான். இல்லைன்னா இந்த பாத்திரத்தை எல்லாத்தையும் இருந்து நான் தான் கழுவணும். அதனால் டிஷ்வாஷர் இருக்கிறது வந்து எனக்கு அவ்வளோ கிரேட்ஃபுல்னு நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ பெரிய ஹெல்ப்பு. ஸோ இப்போ வந்து இந்த பாத்திரத்தை எல்லாத்தையும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் லோட் பண்ண போகிறேன். ஸோ கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காணிக்கிறேன். ஸோ வாங்கிட்டு வந்த திங்ஸை வந்து நம்ம ஒரே கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்காமல் அந்த இதுக்குன்னு தனித்தனி டப்பாவில் வச்சு நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த திங்ஸ் வந்து இருக்கிறது வந்து தெரியும் உங்களுக்கு பார்த்த உடனே. இல்லைன்னா நம்ம அது தெரியாமல் திருப்பி வாங்கிட்டே இருப்போம். ஸோ அதுதான் நான் இப்போ வந்து ஃபுல்லாக பண்ணியிருக்கேன். வாங்கின திங்ஸ் எல்லாத்தையுமே இந்த கண்டெய்னர்ஸில் தட்டி வச்சுட்டேன். ஓகே, ஸோ இனி வந்து கிச்சனை க்ளீன் பண்ணோம், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ பாருங்கள் கிச்சன் ஃபுல்லாமே க்ளீன். நாளைக்கு வந்து கிச்சன் வந்து ரெடி ஆகிடுச்சு, நாளைக்கு மார்னிங். ஸோ எப்போவுமே எந்த ஒர்க்காக இருந்தாலுமே கிச்சனை மட்டும் லாஸ்ட் எண்ட் ஆஃப் த டே வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு தான் போவேன். ஏன்னா நாளைக்கு மார்னிங் வந்து நான் நிறைய தடவை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ மார்னிங் வந்து ஃப்ரெஷ் கிச்சன், க்ளீன் கிச்சனை பார்க்குறதே வந்து அவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இந்த vlog உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு vlogல உங்களை மீட் பண்ணுறேன். நிறைய ரெசிபி இன்க்ளூட் பண்ணி vlog எடுக்கிறேன். ஏன்னா ரெசிபி காணிச்சே ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதோடு இன்றைக்கி வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய் சொல்லு. பைப்பட இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. பைப்பட எவ்வளோ தண்ணி வேஸ்ட் பண்ணுற பாரு. ஓகே, ஸோ மகா வந்து உங்களுக்கு குட் நைட் சொல்லணும்னு சொன்னால் அதனால தான். ஓகே, பாய்.